और मैं बहुत जिम्मेवारी के साथ कह रहा हूं, ये गुनहगार है। आपको याद होगा, श्रीलंका में हमारे मछुआरे भाइयों को फांसी की सजा दी गई थी। ये मोदी चुप नहीं बैठा, ये मोदी सोता नहीं रहा। हर रास्ते का इस्तेमाल किया, डिप्लोमेटिक चैनल का इस्तेमाल किया, हर प्रकार का दबाव बनाया। और मेरे तमिलनाडु के भाइयों बहनों, मैं उन सभी मछुआरों को श्रीलंका में फांसी के फंदे पर से उतार करके वापस लेकर के आया। हमारे मछुआरों को क्यों श्रीलंका की जेलों में जाना पड़ता है? इसका जिम्मेदार कौन है? किसने हमारे मछुआरों को, हमारे तमिल भाई बहनों को और देश की जनता को इतने सालों तक किसने गुमराह किया है? நண்பர்களே, இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள், திமுக காங்கிரஸ் கூட்டணியை சொல்றேன், அவங்க தமிழ் மக்களோட உயிரோடு விளையாடும் குற்றத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நான் உணர்ந்து சொல்றேன். இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் தமிழக மக்களின் உயிரோடு விளையாடும் குற்றத்தை செய்தவர்கள். நம்ம மீனவர்களுக்கு இலங்கையில மரண தண்டனை விதிக்கப்பட்டது உங்களுக்கு எல்லாம் நினைவிருக்கலாம். அவர்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது. அவர்கள் உயிருடன் திரும்ப முடியாது என்று சொல்லப்பட்டது. ஆனால் நான் சும்மா இருக்கல, நான் தூங்கிக்கிட்டு இருக்கல. எத்தனை வழிகள் உண்டோ அத்தனை கதவுகளையும் உடைத்தோம். எத்தனை சாத்தியக்கூறுகள் உண்டோ அத்தனையும் சரி செய்தோம். கொஞ்சம் கூட சேதாரம் இல்லாம அத்தனை மீனவர்களையும் உயிருடன் மீட்டு வந்தோம். நம்ம தமிழ் மீனவர்கள் அத்தனை பேரும் காப்பாற்றப்பட்டார்கள். இன்று நான் கன்னியாகுமரி மண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்ல நினைக்கிறேன். நம்ம மீனவர்கள்லாம் எதுக்காக இலங்கைக்கு போக வேண்டும்? அந்த கடற்புற எல்லை பகுதிக்கு எதுக்காக போகணும்? இது யாருடைய குற்றம்? யார் செய்த தவறுக்காக இந்த மீனவ மக்கள் எல்லாம் தொடர்ந்து தண்டிக்கப்படுகிறார்கள்? நீங்கெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம மீனவ சகோதர சகோதரிகள் இனியும் இது போன்ற துன்பத்தை தொடர்ந்து அனுமதிக்க நம்முடைய அரசு அனுமதிக்காது அவர்களுக்கு என்றும் துணை நிற்கும். साथियों, ये पाप न आपने किया है न हमने किया है। ये पाप कांग्रेस और डीएमके ने मिलकर के किया है। दशकों से दोनों मिलकर देश की आंखों में धूल झोंक रहे हैं। लेकिन अब देश इनको और नहीं सहेगा। मेरे तमिल परिवारजन अब और नहीं सहेंगे। मेरे मछुआरे भाई बहन अब और नहीं सहेंगे। कांग्रेस और डीएमके दोनों को अपने इन पापों का हिसाब जल्द ही देना होगा। हिसाब मांगोगे ना? நண்பர்களே, இது நீங்க யாரும் செய்த குற்றம் இல்லை, நாங்கள் செய்த குற்றமும் இல்லை, திமுகவும் காங்கிரசும் செய்த குற்றம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து
இந்த மாதிரி ஒரு பாவத்தை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய செயல் மக்களோட கண்ணுல புழுதி வாரி தூதிட்டு அவர்களுடைய பாதையை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் கண்ணில் விழுந்த தூசி மாதிரி அவங்க. இனியும் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். என் மீனவ சகோதர சகோதரிகள் இனியும் அவர்களை பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள், பொங்கி எழுவார்கள். காங்கிரசும் திமுகவும் அவங்க பண்ண தப்புக்கும் அவங்க பண்ண பாவத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. தன்னுடைய பாவ கணக்குக்கு அவங்க பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏன்னா கேட்கிறது நீங்க கேட்பீங்களா? அவங்க பாவ கணக்குக்கு பதில் கேட்பீங்களா? मांगेंगे ना? கேட்பீங்களா? साथियों, केंद्र की एनडीए सरकार महिला सशक्तिकरण के लिए पूरी शक्ति से काम कर रही है और मुझे खुशी है कि आज मंच पर भी बहुत बड़ी मात्रा में महिलाएं उसका नेतृत्व की ताकत दिखा रही है। लेकिन भाइयों बहनों, डीएमके कांग्रेस के लोग महिलाओं को केवल धोखा देना जानते हैं, उनका अपमान करना जानते हैं। तमिलनाडु के लोग जानते हैं कि जयललिता जी के साथ डीएमके नेताओं ने कैसा व्यवहार किया था। डीएमके में वही संस्कृति अब भी जारी है। तमिलनाडु में महिलाओं के खिलाफ अपराध बढ़े हैं। ये लोग महिलाओं के नाम पर राजनीति करने की कोशिश करते हैं। जब हम महिला आरक्षण बिल लेकर आए तो इसमें सहयोग की जगह डीएमके नेताओं ने उस पर भी सवाल उठाए। डीएमके और कांग्रेस महिला विरोधी है और यही उनका असली चेहरा है। நண்பர்களே, மத்தியில் இருக்க நம்முடைய இந்திய அரசு எப்பவுமே பெண்களுக்கான அரசு, பெண்களை முன்னேற்றுவதற்கான அரசு, பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் அரசு.